ஹலோ ஆல் வணக்கம். இன்றைக்கான வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். பிகாஸ் பிறந்த குழந்தைகள்லேருந்து 5 வயசு குழந்தைகள் வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு சளி ஏதாவது பிடிச்சிச்சின்னா என்ன பண்ணுறது, சளி அல்லது இருமல் இருந்ததுன்னா வீட்டிலே எப்படி அதை வந்து குணப்படுத்துறது ஒரே இரவில் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஆயில். இந்த ஆயிலை வந்து நம்ம ஹீட் பண்ணி நம்ம குழந்தைகளுக்கு இது வந்து தேய்க்கணும். அதுதான் இதோட பேசிக் மெத்தடே. ஸோ நான் வந்து இந்த மாதிரி ஒரு குழி கரண்டி எடுத்திருக்கேன். கரண்டி எடுத்துகிட்டு கொஞ்சம் போல் வந்துட்டு கோகோனட் ஆயில் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கிற கோகோனட் ஆயில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை செக்கெண்ணெயாக இருக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம், அதுவே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இதை நான் கொஞ்சம் எடுத்துட்டேன். இதில் வந்து நம்ம இப்போ முக்கியமான பொருளான கற்பூரம், அதாவது சூடம் வந்து இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த சூடத்தை வந்து நீங்கள் கையிலே லைட்டாக அப்படி அமுத்தி ப்ரெஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து லைட்டாக வந்து அது நல்லா இதாயிரும். ஸோ அதை வந்து அதில் ஒரு 2 சூடத்தை வந்து அதில் ஆட் பண்ணிடுங்க. இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். ரொம்ப இல்லை, ஜஸ்ட்டு ஹீட் ஆகி இந்த சூடம் வந்து அந்த எண்ணெயில் கரைஞ்சிச்சின்னா போதும். ஸோ இந்த ஆயில் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம், அதாவது இளஞ்சூடாக இருக்கும்போது நீங்கள் அந்த எண்ணெயை எடுத்து உங்களோட குழந்தைங்களுக்கு நைட்டு தூங்கும்போது நெஞ்சில் அல்லது முதுகு, உங்களோட குழந்தைங்களோட உள்ளங்கால், கட்டை விரல் இதெல்லாம் நல்லா தடவி விட்டுட்டு நீங்கள் அந்த குழந்தைங்க நல்லா தூங்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த வேலையை நீங்கள் பண்ணிடுங்க. குழந்தைங்களை வந்து ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. ஸோ காலையில் எந்திரிக்கும் போது குழந்தைங்களுக்கு அவ்வளோ ரிலீஃபாக இருக்குங்க. ஸோ நெஞ்சு சளி, இருமல் எல்லாமே வந்து அவங்களுக்கு மார்னிங் அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா அது இல்லாமையே வந்து போயிடும். இது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம பாட்டி காலத்துலேருந்து இது வந்து ரொம்ப நல்ல மருந்தாக இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா குட்டீஸ்க்கும் நாங்கள் இதை தான் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹீட்டை வந்து ஒரு மாதிரி லோ மீடியம் ஹீட்டில் வந்து வச்சு இதை வந்து நான் ஹீட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த சூடம் வந்து எல்லாமே நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இளஞ்சூடாக இருக்கும்போது குழந்தைங்களுக்கு நெஞ்சில், முதுகில், கால், கட்டை விரல், உள்ளங்கால் இதெல்லாம் நல்லா வந்து கரகரன்னு நல்லா தேய்ச்சி விட்டீங்க. இது வந்து ஒரு தைலம் மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு அடுத்த நாள் காலையில் இந்த சளி எல்லாமே மோஷன்லேயோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து உடனே அந்த சளி வந்து கரைஞ்சிரும். ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு சூடம் யூஸ் பண்ணும்போது ஒன் மோர் திங் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து குக்கிங் சூடம் வந்து கிடையாது. இது வந்து நம்ம நார்மலாக எல்லார்கிட்டையும் இருக்கும் பார்த்திங்களா, கற்பூரம் சாமிக்குன்னு வச்சுருப்பாங்கல்ல, அந்த கற்பூரம் தான். ஸோ இது வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரு பயங்கர ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாட் எடிபிள், ஓகேங்களா, அது சொல்கிறதுக்காக தான் வந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடு நல்லா ஏறிடுச்சு. அந்த கற்பூரமும் வந்து நல்லா வந்து கரைஞ்சிடுச்சு. இது நீங்கள் பண்ணும்போதே கண்டிப்பாக உங்கள் வீடு ஃபுல்லாமே நல்ல ஒரு கற்பூரம் அந்த ஸ்மெல் வந்து வரும். இதை நீங்கள் தேய்ச்சி கொஞ்ச நேரத்துலேயே குழந்தைங்களோட அந்த உடம்பு வந்து அப்சர்வ் பண்ணிடும், அந்த எண்ணெயை வந்து அப்சர்வ் பண்ணிடும். நைட் இன்கேஸ் நீங்கள் எந்திரிக்கிறீங்க அப்படின்னா மறுபடியும் அதே மாதிரி ஒருக்கா நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து தேய்ச்சி விட்றலாம். இதே எண்ணெயை வந்து அப்படி கொஞ்சமாக எடுத்து தேய்ச்சி நல்லா உடம்புல தேய்ச்சி விட்டுட்டு அது மேலே நீங்கள் வெத்தலையை கூட நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னாலும் கூட அந்த எண்ணெய் ரொம்ப நேரத்துக்கு உங்கள் குழந்தைங்களோட அந்த உடம்புல வந்து இருக்கும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வெத்தலை கிடச்சிச்சின்னா அந்த மாதிரி பண்ணுங்கள். வெத்தலை இல்லைன்னா பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா மழை, வெயில் எல்லாம் கலந்து வருது, காற்று, பனி எல்லாமே கலந்து வந்துட்டுருக்கு. ஸோ உங்கள் வீட்டு குட்டி குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போகாதீங்க. இந்த மாதிரி மெத்தடும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு இது ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அடுத்து இந்த மெத்தடை தான் வந்து ட்ரை பண்ணுவீங்க. ஸோ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் அண்ணியோட குழந்தை 6 மந்த் பேபிலேருந்து நாங்கள் இதை தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.